येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदामया ददाति स्वपदाधिकम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधाकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी शबानुसुते देवी नमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नाम्ने नमस्ते सरस्वती देवी। माताजी 184 माताजी। कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा எல்லாரும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே हरे राम ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ராம राम राम हरे हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय चैतन्य जय नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद तत्सत हरे कृष्ण। माताजी 184 माताजी 184 சொல்றாங்க। 184 हरे कृष्ण। 83 84 माताजी 84 சரி 83 போடுங்க மாதாஜி. அதெல்லாம் சொல்லிட்டாங்க நினைக்கிறேன். 84 தான் மாதாஜி. அந்த நரிகள் எல்லாம் எப்படி இருக்காங்க அப்போ கத்துறாங்கல்ல அது மாதிரி சொல்றாங்க. 84 மாதாஜி அதுதான் குறிச்சு வச்சிருக்கேன். ஹரே கிருஷ்ணா. कहाँ बहिर्मुखा तार गीता शिष्य गना सांगे कहाँ ये संग सुधा समुद्र तारांगे कागा बहिर्मुखता की शिष्य कन संके कागा ई संक सुता समुद्र तरंगे அபக்தர்களுடன் சங்கம் கொண்டிருந்த நான் தற்போது பக்தர்களின் சங்கத்தில் அமிர்த பெருங்கடலின் அலைகளில் மூழ்கியுள்ளேன். பொருளுரை பகீர்முக என்னும் சொல் பௌதீக இன்பத்தை சுவைப்பதில் மிகவும் ஆர்வமுள்ள நபரை குறிப்பதாக ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் விளக்குகிறார். அத்தகு நபர் எப்போதும் தன்னை பரமபுருஷ பகவானின் வெளிப்புற சக்தியினை அனுபவிப்பனாக காட்டிக் கொள்கிறான். வெளிப்புற செல்வத்தினால் கவரப்பட்ட அப்பக்தன் கிருஷ்ணருடனான தனது நெருக்கமான உறவினை எப்போதும் மறுத்துள்ளான். அத்தகு நபர் கிருஷ்ண உணர்வுடையவராக மாறும் கருத்தினை விரும்புவதில்லை. இது ஸ்ரீல பிரகலாத மகாராஜரால் ஸ்ரீமத் பாகவதத்தில் 7.5 30-31 விளக்கப்பட்டுள்ளது. மதிர்னா கிருஷ்ண பரதக ஸ்வத வா மிதோ அபிபத் ஏத கிரக விரதானாம் அதந்தா கோபீர் விஷதாம் நமிஸ்ரம் புனக புனசர்வித சர்வவனானாம் நாதே விதுக ஸ்வார்த ஹதிம் ஹி விஷ்ணும் தூராஷயா ஏ பகீர் அர்த்த மானினக அந்தா யதாந்தை உபநீயமானா குரு தாப்னி பந்ததா பத்தா. ஹரே கிருஷ்ண. பௌதீக உலகம் மற்றும் பௌதீக இன்பத்துடன் அதிகமாக பற்றுதல் கொண்டு தங்களது பௌதீக புலன்களை கட்டுப்படுத்த இயலாத பௌதீகவாதிகள் பௌதீக வாழ்வின் இருண்ட பிரதேசத்தினுள் எடுத்துச் செல்லப்படுகின்றனர்.
அத்தகு மக்கள் தங்களது சுய முயற்சியினாலோ மற்றவர்களுடன் இணைந்து கூட்டு முயற்சியினாலோ கிருஷ்ண உணர்வை பெற முடியாது, அஃது இயலாதது. அத்தகு மக்கள் மனித வாழ்வின் குறிக்கோள் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் விஷ்ணுவை புரிந்து கொள்வதில் உள்ளது என்பதை அறிவதில்லை. மனித வாழ்வின் விசேஷ நோக்கம் விஷ்ணுவை புரிந்து கொள்வதே. அதற்காக புலனுணர்ச்சிக்கான விருப்பத்தினை ஒதுக்கி வைத்துவிட்டு எல்லா விதமான தவங்களையும் விரதங்களையும் அனுசரிப்பதற்கு ஒருவன் தயாராக இருக்க வேண்டும். பௌதீகவாதிகள் எப்போதும் குருட்டு அயோக்கியர்களாக வழிநடத்தப்படுவதால் அவர்களும் எப்போதும் குருடர்களாகவே உள்ளனர். பௌதீகவாதிகள் தான் விரும்பும் வழியில் தன்னால் சுதந்திரமாக செயல்பட முடியும் என்று கருதுகிறான். தான் ஜட இயற்கையின் கடினமான சட்டங்களினால் உறுதியாக கட்டுப்படுத்தப்படுவதை அவன் அறிவதில்லை. ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு பயணித்த பௌதீக வாழ்வில் நிரந்தரமாக துன்பப்பட வேண்டும் என்பதையும் அவன் அறிவதில்லை. அத்தகு அயோக்கியர்களும் முட்டாள் மக்களும் தங்களது முட்டாள் தலைவர்களின் புலனுணர்ச்சிக்கான வேண்டுதலால் கவரப்படுகின்றனர். கிருஷ்ண உணர்வு என்றால் என்ன என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. பௌதீக உலகமானது ஆன்மீக வானிற்கு வெளியில் உள்ளது. முட்டாள் பௌதீகவாதியினால் பௌதீக வானின் எல்லையினை கூட அளக்க முயலாது. அவ்வாறு இருக்கையில் ஆன்மீக வானை பற்றி அவனுக்கு என்ன தெரியும்? பௌதீகவாதிகள் தங்களது பக்குவமற்ற புலன்களை மட்டுமே நம்புகின்றனர். சாஸ்திரங்களிலிருந்து வரும் உபதேசங்களை ஏற்றுக்கொள்வதில்லை. வேத நாகரத்தின்படி ஒருவன் சாஸ்திர பிரமாணத்தின் மூலமாக விஷயங்கள் அணுக வேண்டும். சாஸ்திர சக்ஷு எல்லாவற்றையும் வேத சாஸ்திரங்களின் வழியாக காண வேண்டும். இவ்விதமாக ஆன்மீக உலகிற்கும் பௌதீக உலகிற்கும் இடையிலுள்ள வேறுபாட்டை ஒருவனால் அறிய முடியும். அத்தகு வேத அறிவுகளை புறக்கணிப்பவர்களிடம் ஆன்மீக உலகம் என்று ஒன்று இருப்ப வைக்க முடியாது. அத்தகு பௌதீகவாதிகள் தங்களது ஆன்மீகத்தை மறந்துவிட்ட அவர்கள் இந்த பௌதீக உலகமே எல்லாம் என்று எடுத்துக் கொண்டுள்ளனர். பகிர்முக என்று அறியப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த பௌதிகவாதியிலேயே 2 கேட்டகரி இருக்காங்க. அது என்ன? லாஸ்ட் டைம் நான் சொன்னேன், பௌதிகவாதிகளே 2 கேட்டகரி அப்படின்னு. பிரம்மஜோதி கும்பிடுறவங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. சாரி, பிரம்மஜோதியை கும்பிடுறவங்களா மாதாஜி? ஒருத்தர் இல்ல அது ஆன்மீகவாதி தான். ஆன்மீகவாதி. பிரம்மஜோதி கும்பிடுறவங்க ஞானிஸ், அவங்களும் ஆன்மீகவாதியில் தான் வருவாங்க. எந்த டைப் பௌதிகவாதிலே என்ன அந்த 2 கேட்டகரி இருக்க முடியும்னு திங்க் பண்ணுங்க. மாதாஜி தர்க்கவாதியாக இருப்பாங்களா மாதாஜி அவங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தத்துவவாதினா தர்க்கம் எதையானாலும் தர்க்கம் பண்றது அந்த மாதிரி இருப்பாங்களா மாதாஜி? தர்க்கம்னா எனக்கு தெரியல அர்த்தம் தான். கர்மீஸ் அண்ட் யோகிஸ் மாதாஜி. கர்மீஸ் அண்ட் யோகிஸ். இல்ல கர்மீஸ்லயே 2 கேட்டகரி சொல்லிட்டு இருக்கேன் நான். கர்மிலேயே வாட் ஆர் த 2 கேட்டகரிஸ்? சுயநலவாதி, பொதுநலவாதின்னு 2 பேரும். ஆல்மோஸ்ட் கரெக்ட். பிரபு சொன்ன மாதிரி சுயநலவாதின்றவர் தான் சொந்தமா நானே பண்ண, யாருமே இதுல இன்வால்வ் இல்ல, சொந்தமா நானே பண்ணிருக்கேன், ஐ எம் த டூவர் அப்படின்ற ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட். நம்ம யூஸ் பண்ற இங்கிலீஷ் வார்த்தை எக்ஸ்ட்ரீமிஸ்ட், தமிழ்ல என்ன சொல்றீங்கன்னு தெரியல. பட் அவர் எப்படின்னா தான் தான் எல்லாமே, ஐ எம் த டூவர் அப்படின்ற பிலீஃப் அவங்களுக்கு இருக்கு. ஆண்டவன்ன்றதே அவங்க நம்ப மாட்டாங்க. அது ஒரு கேட்டகரி. கர்மவாதிலேயே ஒரு பயஸ் கர்மவாதிகள் இருக்காங்க. நம்ம எல்லாம் ஒரிஜினலி அந்த கேட்டகரியில தான் இருந்தோம். அதாவது என்னன்னா, அந்த கர்மவாதிகள் என்னன்னா, நான் ஆண்டவன் தான் டூவர், பட் அந்த ஆண்டவன் யாருன்னு தெரியாது. சாஸ்திரம் ஃபாலோ பண்ணுவாங்க, பட் மேபி தாமசிக சாஸ்திரம் அந்த மாதிரி எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. சோ இங்க அததான் ஸ்பெசிபிக்கா சொல்லியிருக்காங்க, ரைட்? இது சாரி. சோ அதனால இப்ப பாத்தீங்கன்னா, இப்போ டிபிக்கல் கிளாசிக் எக்ஸாம்பிள்ஸ் பாத்தீங்கன்னா, புள்ளியார் கும்பிடுவேன், நான் உனக்கு தேங்காய் கொடுக்குறேன், பிசினஸ் டீலிங் பண்றவங்க. புரியுதுங்களா? புரியலையா? ஃப்ரூட்டி ஆக்ஷன்ல இருக்கிறவங்க 2மே ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன் தான். ஒருத்தர் பிரபு சொன்ன மாதிரி ஒன்லி செல்ஃப், நான் தான் செல்ஃப் மேட் மேன் அப்படின்னு காட்டிப்பாங்க.
கர்மவாதிகள் என்னாலே ரெண்டுமே. ஆனா இவங்க வந்து என்னன்னா அப்படி சொல்லாம இவங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ரெண்டாவது கேட்டகரி தே ஆர் பயஸ் பீப்புள் பட் நாட் ஸ்பிரிச்சுவல். இவர் சொன்ன மாதிரி நல்லது பண்ணுவாங்க மத்தவங்களுக்கு. ஓகே, ஒரு லெவலுக்கு பிலீஃப் பயஸ்ல இருக்கும். அதாவது தேவர்களை வழிபடுவாங்க, அந்த மாதிரி பெரியவங்க சொல்றது கேட்பாங்க, அந்த மாதிரி ரெண்டுமே கர்மாத்தை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த அந்த மாதிரி இப்போ அந்த மாதிரி பயஸ் பீப்புளுக்கு வந்து பாசிபிலிட்டி இஸ் ஹையர். இங்க வந்து ஃபர்ஸ்ட் அவர் சொல்லியிருக்கிறது என்னன்னா ஓவர்லி அட்ராக்டட் டு பாடி, இந்த பௌதிகம் ரெண்டுமே என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனா என்ன டிஃபரன்ஸ்னா இவங்க எக்ஸ்ட்ரீமா அவங்களே நினைப்பாங்க. எதுவுமே நினைக்காததால அவங்க வந்து டார்கஸ்ட் நரகத்துக்கு போவாங்க. ரைட், யாந்தி தேவா விரதா தேவா பிருத்ரி யாந்தி பிரித்தவத்தாக பூதானி யாஞ்சி பூத்தேக்னோ யாந்தினோ மத்தியாச்சினோ பிமாம் சொல்றோம் இல்லையா, அந்த கேட்டகரி. இப்ப வந்து ஹியூமன் லைஃப்ன்றது இது ஸ்பெசிபிக்கா ஆஸ்டாரிட்டி பெனன்ஸ் இதெல்லாம் பண்றதுக்கு எப்பவுமே பௌதிகவாதிகள் வந்து கண்ணு கட்டினவங்க தான், அவங்களுக்கு மூளையே இருக்காது. ஆனா ஆன்மீகவாதிகள் என்னன்னா அவங்க வந்து எப்படி வேணா பண்ணலாம் அப்படின்ற தாட் இருக்கும். லா ஆஃப் நேச்சர்ன்றது அவங்க ரெண்டு கேட்டகரி. ஒண்ணு வந்து ஃபாலோவே பண்ண மாட்டாங்க. ரைட், இப்ப நீங்க சொல்லுங்க மத்தது அவங்க ஏத்திஸ்டானா? ஆமா, பௌதிகவாதிகள் ஏத்திஸ்டும் இருக்காங்க இல்லையா. அது இவங்க வந்து என்னன்னா இவங்க வந்து தனி வாழ்க்கை இவங்களுக்கு. இவங்க வந்து எப்படின்னா டிரான்ஸ்ஜெண்ட் நீங்க சொல்றீங்க இல்லையா, பிரம்மஜோதி பரமாத்மா சுப்ரீம் இவங்க மூணுமே தெய்வீகவாதிகள் தான். ரைட், டிரான்ஸ்ஜெண்டரிஸ்ட்ல தான் வருவாங்க. ஆன்மீகத்துல ஈடுபட்டவங்க, அவங்களோட புரிதல் வேற. ஆனா இவங்க வந்து பௌதிகத்திலேயே தான் இருப்பாங்க. இப்போ நீங்க சொல்றீங்கல்ல பிரம்மஜோதியில கலக்கிறவங்களும் பௌதிகம் வேணான்றவங்க. இது வந்து பௌதிகத்திலேயே ரொம்ப அட்ராக்ஷன் இருக்கிறவங்க. அவங்க என்னன்னா வெறும் அவங்க பாக்குறதா உண்மை, கேட்கறதா இது. அவங்க வந்து எதுவுமே வந்து வேதங்களை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. எந்த வேதமே நான் சொல்றேன், புராணா வேதம் எதுவுமே அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. ரைட், அதனால பகீர் முக்கா அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து அவங்களோட ஐடென்டிட்டி மறக்கிறது உண்டு இல்லாம தான் தான் அப்படின்னு. டிபிக்கலி நீங்க பாத்தீங்கன்னா சயின்டிஸ்ட் பிலாசபர், நான் எல்லா சயின்டிஸ்டும் சொல்ல பட் ஜென்ரலா சொல்றேன் அந்த கேட்டகரின்னு. சோ அதை அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்லோகா. பிரபு காஹே பூர்வ சிதா கிருஷ்ணே தோமாரா பிரீத்தி தோமா சங்கே ஆமா சபாரா ஹைல கிருஷ்ணே மதி. प्रभु कहे पूर्व सिद्धा प्रभु का के पूर्व सिद्ध तोमा संगे आमा सपारा हैले कृष्णमती. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சர்வபௌம பட்டாச்சாரியாரிடம் கூறினார், நீங்கள் உங்களுடைய முந்தைய பிறவியிலிருந்தே கிருஷ்ண உணர்வில் இருந்து வந்துள்ளதால் கிருஷ்ணரை அதிகமாக நேசிக்கின்றீர். உங்களுடைய சங்கத்தினால் நாங்கள் அனைவரும் கிருஷ்ண உணர்வினை வளர்த்து கொண்டுள்ளோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன சொல்றாரு, இப்படி இருக்கிற கேட்டகரி வந்து கிருஷ்ண உணர்வை பண்றாங்க அப்படின்னு. அதாவது சர்வபாமா கிட்ட சொல்றாரு முன்ன பர்த்ல என்னன்னா கிருஷ்ணா கான்சியஸ், அதாவது கிருஷ்ணரை லவ் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா அசோசியேஷன் வருது. எப்படி வருதுன்னு அவர் சர்வபாமா கிட்ட சர்வபாமா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. சர்வபாமா வந்து என்னவா இருந்தாரு? சர்வபாமா பட்டாச்சாரியா ஒரிஜினலி என்னவா இருந்தாரு? உத்தவரா மாதாஜி. அது ஓகே, நான் அதை பத்தி கேட்கல. நான் அவர் உத்தவர் இல்ல, பட் அது நான் அது கேட்கல. சர்வபாமா பட்டாச்சாரியா வாஸ் வாட், என்ன டிரான்ஸ்லேட்லிஸ்ட்? சர்வவாதியா இருந்தார். இருந்தார் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அருவவாதி, உருவம் இல்லாதவரா நினைச்சாரு. சோ அப்படி இருக்கச்சே அவர் வந்து என்ன இம்பார்ட்டன்ட், அப்படி இருக்கிற அருவவாதியா இருந்தவரு அவர் வந்து மாறினாரு எப்படி நம்ம நினைப்போம் இல்லையா. அதுக்குதான் அவர் சொல்றாரு இந்த மாதிரி. இது வந்து என்ன வச்சு இல்ல, இது வந்து ஆட்டோமேட்டிக்காவே அந்த ஃபீலிங் அவங்களுக்கு இருக்கு. எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா ஆட்டோமேட்டிக்லி உங்களுக்கு வந்து கிருஷ்ண பிரேமை இருக்கு அப்படின்றாரு. உங்களுக்கு கிருஷ்ண பிரேமை இருக்கிறதாலதான் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்லி இந்த தாட்டே வருது. போன ஜென்மத்துல நீங்க ரொம்ப கிருஷ்ண பிரேமையோட இருந்தீங்க, இல்லைன்னா உங்களுக்கு வந்து அந்த பக்தி வர சான்ஸே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஹைலைட் பண்றாரு. நம்ம எல்லாம் கூட ப்ரீவியஸ் ஜென்மத்துல கொஞ்சம் கிருஷ்ண பிரேமம் இருந்திருக்கும், இல்லைன்னா நம்மளால வந்து இந்த லெவலுக்கு பண்ண முடியவே முடியாது. நம்ம நினைப்போம் அதெல்லாம் இல்ல மாதாஜி நான் இந்த ஜென்மத்துலான்னு. சான்ஸே இல்ல. இப்போ ஏத்திஸ்டா பிறந்தவங்க டக்குன்னு எப்படி மாறுறாங்க அப்படின்னா, ஏத்திஸ்டா பிறந்தவங்க கூட பாத்தீங்கன்னா டக்குன்னு வந்து மாறுறது இல்ல. அவங்க வந்து ப்ரீவியஸ் ஜென்மத்துல அவங்க இருக்கிறதால அவங்க டக்குன்னு அவங்களுக்கு அந்த ஞாபகத்தை வந்து ஒருத்தர் டிவோட்டி கொடுக்குறாங்க. சோ ஆல்ரெடி அவங்க நிறைய பக்தி பண்ணியிருப்பாங்க. சில தடவை அஜ்ஞான சுகிருத்தி டக்குன்னு வரலாம், பட் நிறைய தடவை அந்த மாதிரி டக்கு புக்குன்னு வரது இல்ல அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. சோ அதுதான் சர்வபாமா பட்டாச்சாரியாக்கு அவர் சொல்றாரு. ஏன்னா நம்ம எல்லாம் கேட்போம்ல, ஐயோ அவர் லக்கு, நம்மளுக்கும் சைத்தன்யா வந்திருந்தா நானும் பக்தி, அதனால சொல்றாரு நீ முன்ன ஜென்மத்துல நீ நிறைய பண்ணிருப்ப அப்படின்னு.
பக்த மகிமா பாதாயிலா பக்தே சுக தீதாயே மகாபிரபு வினா அன்யா நாஹி த்ரிஜகாதே. भक्त महिमा पटा इते भक्ति सुख तीते मगा प्रभु विना अन्य நாகி தெரிஜகதே. இவ்வாறாக இந்த உலகிலும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை தவிர பக்தர்களின் பெருமைகளை எப்போதும் அதிகரித்து அவர்களை மகிழ்விக்க விரும்புபவர்கள் எவரும் இல்லை. இது தொடர்பாக பக்தி தொண்டு குறித்து கபில தேவருக்கும் தேவஹூதிக்கும் இடையிலான உரையாடலை அணுக வேண்டும். இது ஸ்ரீமத் பாகவதத்தின் 3வது ஸ்கந்தத்தில் பேசிக்கலி என்ன சொல்றாங்க அப்படின்றத பாக்குறோம். இது வந்து என்னன்னா, இந்த 3 வேர்ல்ட்லயே என்ன சொல்றாங்க, டிவோட்டி பேசிக்கலி இது ஒண்ணே ஒண்ணுதான். இந்த 3 வேர்ல்ட்ல யாரால யாரை காப்பாற்ற முடியும், அதை நீங்க சொல்லுங்க. இது வந்து கபில முனி தேவஹூதிக்கு சொன்னது, அது ஸ்ரீமத் பாகவதம். இவர் என்ன சொல்றாரு? என்ன சொல்ல வராரு? விஜயகுமாரி மாதாஜி மறுபடியும் டிரான்ஸ்லேஷன் படிங்க, எல்லாரும் தூங்கிட்டாங்க. இல்ல மாதாஜி, தூங்கல மாதாஜி. இவ்வாறாக இந்த உலகிலும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை தவிர பக்தர்களின் பெருமைகளை எப்போதும் அதிகரித்து அவர்களை மகிழ்விக்க விரும்புபவர்கள் எவரும் இல்லை. சைத்தன்ய மகாபிரபு சொல்றாங்க பொருளுரை. சோ ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபுவை தவிர இந்த 3 உலகத்துல யாருமே இந்த லெவலுக்கு பக்தரை குளோரிஃபை பண்ண மாட்டாங்க, ரைட்? அண்ட் அவங்களுக்கு சாட்டிஸ்பாக்சன் கொடுக்க மாட்டாரு. இது வந்து சில தடவை நம்ம பார்ப்போம். இந்த ஃபோரம்ல இது அப்ளிகபிள் இல்லை, ஏன்னா எல்லாருமே வந்து ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் அட்ஜஸ்டிங். பட் நிறைய தடவை நீங்க பாத்திருப்பீங்க, நீங்க வரச்சே கூட நம்ம ரத யாத்திரா அப்போ சில விடவே மாட்டாங்க இடம், ரைட்? அதுவே பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் ரேவதி மாதாஜி விடுவாங்க, மல்லிகா மாதாஜி விடுவாங்க, ஒருத்தர் விட்டு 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 கொடுத்து கையை பிடிப்போம் நம்ம. அதே மாதிரி நம்ம சேவை பண்றது கூட நம்ம டேர்ன்ஸ் எடுத்துட்டே இருப்போம், இரஸ்பெக்டிவ் ஆஃப் யார் வயசானவங்க எங்கன்றதெல்லாம் இல்லை, அவங்களால முடிஞ்ச வரைக்கும் நம்ம டேர்ன்ஸ் எடுப்போம். ஆனா நிறைய பேர் வந்து அது பண்ண மாட்டாங்க. ஒரு தடவை நான் ஆர்த்தி எடுக்கிறது யூஸ்வலி தெரியாதவங்களோட நான் சேர்ந்து எடுக்க மாட்டேன், யூஸ்வலா தனியா தான் எடுப்பேன். ஏன்னா சவுத்ல நம்ம தனியா எடுத்துதான் பழக்கம், நம்ம ஃபேமிலியா எடுத்தெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப பழக்கம் இல்லை, ஷார்ட்டா இருந்தா தான் பண்ணுவோம். அப்போ ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க நானும் சேர்க்கிறேன் அப்படின்னு. இப்போ வந்து நிஜமா சொன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படின்னா அவங்க யாருன்னே தெரியாது எனக்கு, ரைட்டு? சோ எனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்றதை விட ரொம்ப விசித்திரமா இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து நான் எடுக்காதீங்க அப்படின்னு சொன்னா என்ன ஆகும், அவங்களுக்கு வந்து கிருஷ்ண இடத்துல வந்த ஒரு கஷ்டம் வரும், அவங்க மைண்ட் ஃபுல்லா அதுதான் திங்க் ஆகும், கரெக்டா? சரி ஓகேன்னு சொல்லிட்டு போனா ஒரு செகண்ட், இப்போ அதனால அவங்களுக்கு டிவைட் ஆகி என்னோட கிரெடிட் போகுதா இல்ல அவங்களோட பாவம் எனக்கு வரப்போகுதா? ரெண்டுமே இல்லை, ரைட்? இதே பாத்தீங்கன்னா நாங்க வந்து அந்த இதுக்கு போயிருந்தோம், மல்லிகா மாதாஜி, நான், விஜயகுமாரி மாதாஜி அது அனசூயா மாதாஜி தான், அந்த ஒன்ஸ் a year நடக்குமே, அது பேர் என்ன சொல்வீங்க? கருட சேவை போயிருந்தோம். அப்ப வந்து ஒருத்தங்க வந்திருந்தாங்க, வயசானவங்க தான் கொஞ்சம். அவங்க வந்து ஏதோ அதாவது அங்க வந்து அந்த செக்யூரிட்டியோ அந்த பூஜாரியோ ஒரு பூவை தூக்கி போட்டாங்க, ஓகே? அப்ப அவங்க ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு சொன்னாங்க, உனக்கு என்ன பக்தியா, உனக்கு பக்தியே இல்லை எனக்குதான் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அப்ப வந்து இப்ப அவங்களோட ஆர்கியூ பண்ணி நான் இன்னும் அச்சீவ் பண்றது இல்லை, ரைட்? இப்போ நிஜமாவே அவங்களுக்கு பக்தி இருக்கலாம், நிஜமாவே எனக்கு இல்லாம இருக்கலாம். பட் அது உண்மையா இருந்தாலும் நம்ம ஒருத்தர் மூஞ்ச பார்த்து உனக்கு பக்தியே இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டோம், கிண்டல் கூட, இல்லையா? இப்ப அவங்களோட ஆர்கியூ பண்ணணும்னே இல்லை. ஐ திங்க் கடைசியில அவங்களோட க்ளோசிங் டைம் மல்லிகா மாதாஜி வந்து அவங்களுக்கு டென்ஷனே ஆயிட்டாங்க அவங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு என்ன சொன்னா கரெக்ட் தாங்க, நீங்க போய் எனக்கும் கொஞ்சம் பக்தி வாங்கி கொடுங்க உள்ள போயிட்டுன்னு, அதோட டாபிக் முடிஞ்சிடும். அவங்களோட ஆர்கியூ பண்ணி அவங்களோட பண்ணா என்ன ஆகும், நம்ம மூடு ஸ்பாயில் ஆகுதோ இல்லையோ அது ஒரு சைடு, அவங்க மூடும் ஸ்பாயில் ஆயிடும். அவங்க வயசானவங்க, அவங்களுக்கு ஒரு 65 வயசு இருக்கும், எங்க இருந்தோ டிராவல் பண்ணிட்டு வந்திருக்காங்க, கையில எல்லாம் சின்ன சின்ன அடி. சோ அங்க இருந்தெல்லாம் டிராவல் பண்ணிட்டு வந்து இப்போ வந்து நம்மளோட ஆர்கியூ பண்ணிட்டு அந்த கோயில் இருக்கிற அந்த 1/2 மணி நேரம் ஃபுல்லா அவங்க என்னதான் நினைச்சிட்டு இருப்பாங்க, அதுக்கு கம்முன்னு விட்டுடலாம் நம்ம. அதனால எதுக்கு நான் சொல்ல வேணாம்னா, சில தடவை வந்து நம்ம வந்து ரொம்ப ஒரு விஷயத்த மேக்னிஃபை பண்ணணும்னு தெரியல. ஏன்னா நேத்து கிளாஸ் எடுத்தேன், பக்தி வைபவ் செஷன் எடுத்தேன், ஃபர்ஸ்ட் பேட்ச், இல்லையா? அப்போ வந்து என்ன சொல்ல வந்தேன்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து ஹார்ட் இவ்வளவுதான், இல்ல மாதாஜி எனக்கு இவ்வளவு பிரச்சனை இல்லை, எல்லாருக்குமே இவ்வளவுதான், இது மெடிக்கலி ப்ரூவ். அதுல நம்ம ஆத்மாவும் உட்காந்துருக்கு, பரமாத்மாவும் உட்காந்துருக்கு. மாதாஜி ஆத்மா இஸ் வெரி அணு சைஸ், ஓகே, பட் பரமாத்மா இவ்வளவு சைஸ் இருக்கு, இல்லையா? இப்போ நம்ம கண்ட குப்பைய போட்டோம்னா அது பரமாத்மாவை குத்தாதா? இப்போ ஒரு ரூம் 2 பேர் இருக்கிற ரூம்ல 5 பேர் பூந்தோம்னா என்ன ஆகும்? ஆசையா இருந்தா கூட கஷ்டமா இருக்கும். இதுவே பிடிக்காத ஒரு பாம்பே ட்ரெயின் ஸ்டேஷன் வச்சுக்கோங்க,
ஏன்டா ஏறினாமாப்பா, எப்படா வெளில ஒரே ஒரு தடவை ஏறினேன், அதான் லாஸ்ட் தடவை டிசைடும் பண்ணிட்டேன் நான். அந்த மாதிரிதான் இருக்கும். அப்ப நினைச்சு பாருங்க, ஒரு தடவை ஏறின அந்த பாம்பே பஸ் ட்ரெயினுக்கு அப்பா கும்பிடு போடுறச்சே, பரமாத்மா நமக்குள்ள குப்பை மனசுக்குள்ள நம்ம எத்தனை பேர் உள்ள ஏத்துறோம். பிடிச்சு கூட இல்ல. பிடிச்சு ஏத்துனா அவர் சந்தோஷப்படுவார், ஜாலியா ஹலோ ஷேக்கன் கொடுப்பாங்க அவங்க. நம்ம பிடிக்காதவங்க எல்லாம் ஏத்துறோம். அப்ப பரமாத்மா என்ன பண்ணுவோம், சோ இவங்க கிட்ட வச்சு மேனேஜ் பண்ண முடியலப்பான்னு நம்மள மாதிரி குச்சிடணும்ல பரமாத்மா. பண்ண மாட்டாருல்ல. அதனால எப்பவுமே வந்து ஏதாவது மன கஷ்டம் வந்தாலோ, பிரச்சனை வந்தாலோ 2 நினைச்சுக்கணும். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நினைக்க வேண்டியது நீங்க என்னன்னா, இது வந்து அவங்க பண்றாங்கன்னா அவங்கள மன்னிச்சிடுங்க, இதெல்லாம் நான் சொல்லல. அது ரொம்ப கஷ்டம். ஆனா அத மறந்து டைவர்ட் ஆகுங்க. ஏன்னா அவங்கள நினைக்க நினைக்க அவங்கதான் நம்மளோட மைண்ட் ஸ்பேஸ், ஹார்ட் ஸ்பேஸ் நிறைய ஆக்குபை பண்றாங்க. ஒருத்தங்க திட்டினாங்கன்னா மனசு கஷ்டப்படுமா, படும். நம்ம ஜடபாரதா இல்ல. ஆனா அது எவ்வளவு நேரம் கஷ்டப்படணும் டிசைட் பண்ணிக்கோங்க. ஒரு டைம் வச்சுக்கோங்க. மாதாஜி நான் இவங்களுக்கு 10 மினிட்ஸ் கொடுப்பேன், 20 மினிட்ஸ் கொடுப்பேன், 1 hour கொடுப்பேன், எது வேணா டிசைட் பண்ணுங்க. ஆனா 1 ஹவருக்கு மேல திரும்ப நம்ம கிருஷ்ணருக்கு கொடுக்கணும். நம்ம அதே நாள் கணக்கா நினைச்சிட்டு இருந்தோம்னா என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க. கம்சர் மாதிரி இருக்கும். நம்ம அவங்கள பத்தி நினைப்போம், கிருஷ்ணரை பத்தி நினைக்க மாட்டோம். கம்சர் பெட்டர். கம்சர் கோவத்துல கூட கிருஷ்ணரை நினைச்சார். நம்ம கோவத்துல கிருஷ்ணரை நினைக்கல, யாரையோ நினைக்கிறோம். அதனால இதுக்கு வந்து ஏன் நான் எப்பவுமே மறந்துடுங்க அப்படின்னு சொல்றேன்னா, மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்றது ரொம்ப ஈஸி, ஆனா பண்றது ரொம்ப கஷ்டம். மறந்துடுகன்றது வந்து டைவர்ட் பண்ணுங்க அப்படின்னு. குழந்தை கூட பாத்தீங்கன்னா, நம்ம கத்தி வச்சிருந்தா அந்த கத்தியை புடுங்க முடியாது. நம்ம மனசுல இருக்கிற கெட்ட விஷயங்கள் எல்லாம் கத்தி மாதிரி டக்குன்னு தூக்கி போட முடியாது, நம்மளதான் கீசும். பெஸ்ட் வந்து என்ன, டைவர்ட் பண்ணும். ரைட், நம்ம வந்து பொம்மையை கொடுப்போம், டைவர்ட் ஆகும். அதே மாதிரி நம்ம எதாவது டைவர்ட் பண்ணணும். ஒரு டைம் வச்சுக்கோங்க. அழணுமோ, கத்தணுமோ, திட்டணுமோ, அவங்கள திட்டுறீங்களோ, வால்ல போய் கத்திக்கிறீங்களோ, தண்ணியில போய் இடிச்சுக்கிறீங்களோ, எல்லாத்துக்கும் ஒரு டைம் வச்சுக்கோங்க. 10 நிமிஷம், 5 நிமிஷம், உங்களுக்கு என்ன வேணும், 2 மணி நேரம், ஒரு நாள். பட் அதே வச்சுட்டு 1 மாசம், 2 வருஷம், 10 வருஷம் வச்சு அதையும் அடுத்த ஜெனரேஷனுக்கு கொடுத்து அதை பண்ணாதீங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். சரிங்களா? தபே பிரபு பிரத்யேகா சபா பக்தேர நாமலானா பீதா பானா தேயோ யாயிலா பிரசாத கரியா. तापे प्रभु प्रत्येके साबा भक्तो न मलांजा पीड़ा पारा देना ஓயா இலா பிரசாத கரியா. அதன் பின்னர் கொழுக்கட்டை, பானம் முதலிய சகநாத மகா பிரசாதத்தினை கையில் எடுத்துக்கொண்டு ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு பக்தர்களை அனைவரையும் தனித்தனியே அழைத்து வழங்கினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதனால வந்து அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்றாரு. அவர் பால் எல்லாமே வந்து யாரு, அவர் வந்து அந்த ஃபுட்டு எல்லாமே எடுத்துட்டு என்ன பண்றாரு, அவர் வந்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்றாரு பர்சனலா அப்படின்னு. நம்ம ஊர்ல எல்லாம் ஹோலி விளையாடுவோம்ல, எதை வச்சு விளையாடுவோம்? தண்ணியில அந்த பொடி கலக்கி எல்லார் மேலேயும் தண்ணி ஊத்துறதா மாதாஜி ஹோலி. தண்ணியில என்ன கலக்கும்? அந்த கலர் பொடியை வந்து தண்ணியில கலக்கி ஹாப்பியா கொண்டாடுறாங்க. ஆனா கிருஷ்ணரும் ஹோலி கும்பிடுவாரு. அவர் என்ன வச்சு விளையாடுறாரு? நான் என்ன அவ்வளவு கஷ்டமான கேள்வியா கேட்டுட்டு இருக்கேன்? கிருஷ்ணர் ஹோலி கொண்டாடினா பக்தர்கள் வந்து நம்ம பாடுற பாட்டு இதெல்லாம் பார்த்து மகிழ்விக்கிறதா மாதாஜி? இல்ல கிருஷ்ணர் வந்து ஹோலி கொண்டாடு, அவரெல்லாம் அவ்வளவு சைலண்டா இருப்பாரா? அவரும் குதிச்சுட்டு தான் இருப்பாரு. சொல்லுங்க மாதாஜி, தெரியல, சொல்லுங்க மாதாஜி. வெண்ணெய் பூசுவாரா மத்தச்சி? வெண்ணெய் எடுத்து பூசுவாரான்னா புரியல, என்ன பூசுவாரு? வெண்ணெய் கரெக்ட். ஹரிபோல், வெரி நைஸ் மல்லிகா மாதாஜிக்கு. வெண்ணெய், மஞ்சள், குங்குமம், அப்புறம் எல்லாம் கலர் வருது, சந்தனம், அதெல்லாம் மிக்ஸ் பண்ணா ஒரு காம்பினேஷன் கலர் வரும். என்னன்னு தெரியாது எனக்கு, நீங்க வேணா ட்ரை பண்ணிக்கோங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணி அதுல அவரு அடிப்பாரு. சோ அப்படிதான் அவரு பண்றாரு அப்படின்றத பாக்குறோம். அதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. अद्वैता नित्यानंदा वाशिया चेन एकतानी दुई जाने कृदा काला था लागिला था ताई. யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. அத்வைத நித்யானந்த வசியாச்சேன யாகட்டானி துயி ஜானே கிரீடா கலக லகிலேதா இ. ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியரும் நித்யானந்த பிரபுவும் அருகருகே அமர்ந்தனர். பிரசாதம் பரிமாறப்பட்ட போது அவர்கள் ஒரு வகையான வேடிக்கையான கலகத்தில் ஈடுபட்டனர்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ பேசிக்கலி என்னன்னா அவங்களும் உட்கார்றாங்க. அப்புறம் அவங்க வந்து ஒரு கிண்டல் ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? ஆமா மாதாஜி. அப்போ நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம் இதே டைம். சரிங்களா? வாஞ்சா கல்பத்தருவேஷ கிருபா சிந்துபியை வச்ச பதிதா நான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவி ஜெய் ஸ்ரீலா பிரபுபாதி ஜெய். நாமாச்ச